Hi friends, உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுறேன். இப்போ நீங்க இன்னைக்கு பார்க்க போறது வெள்ளை சோளத்துல செஞ்ச அடைங்க. ரொம்ப டேஸ்டியா ஹெல்த்தியா இருக்கும். வெள்ளை சோளம் வந்து நம்ம ரொம்ப சிரமப்பட்டெல்லாம் அரைக்க வேண்டியதில்லை. ரொம்ப ஈஸியா இந்த டிஃபனை நம்ம செஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து சூப்பரான ஒரு சட்னி. இது வந்து நம்ம ஊர் சால்சா. இதுக்கு முந்தி போட்ட வீடியோங்க. இதுக்கும் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். இதுல வந்து ஹனி கூட வச்சுக்கிட்டு சாப்பிடலாம். இந்த ஹெல்த்தியான டிஷ் எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வெள்ளை சோள அடைக்கு எப்படி செய்யணும் அப்படிங்கறத பார்த்துக்கலாம். இப்போ பாருங்க, இதுதான் வெள்ளை சோளம். தெரிஞ்சவங்களும் இருப்பாங்க, தெரியாதவங்களும் இருப்பாங்க. அதனால நான் இதை காமிக்கிறேன். இது வெள்ளை சோளம். இப்போ வந்து அளவு எப்படி எடுத்திருக்கேன் அப்படின்னா, இந்த மெஷரிங் கப்ல இதை வந்து கால் கப்ல நான் வந்து எல்லாமே ஒவ்வொன்றும் எடுத்திருக்கேன். வெள்ளை சோளம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, இது 4 பருப்பும் இதே மெஷரிங்ல எல்லாமே எடுத்திருக்கேன். பச்சரிசியும் இட்லி அரிசியும் இதுல பாதி எடுத்திருக்கேன். இந்த கப்ல வந்து பாதி எடுத்திருக்கேன். இது எல்லாமே எப்படி நம்ம அளந்துக்கணும் அப்படின்னா, இப்படி நாம ஒவ்வொன்னா எடுத்து இதுல போடும்போது, பாத்திரத்துல போடும்போது மொத்த அளவு என்ன அப்படிங்கறத நமக்கு தெரியாது. அதுக்கோசம் நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த கப்பு நமக்கு வீட்டுல பழக்கமா நம்ம யூஸ் பண்றோமோ, ஒரு ஆளாக்கு இல்ல உங்களுக்கு பெரிய கப்பு எதுவா இருந்தாலும் சரி, அதெல்லாம் அளந்துக்கோங்க. இப்படி எடுத்து இப்ப நம்ம இதுல மெஷரிங் கப்ல, அதாவது பெரிய கப்ல நம்ம இது மாதிரி போட்டுட்டோம் அப்படின்னா இது அளவு நமக்கு புரியும். மொத்தம் எல்லாம் எவ்வளவு சேருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு போட்டுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். இப்ப அது மாதிரி நான் செஞ்சதுல இது தலை தட்டி எல்லாமே கலந்து, அதாவது வெள்ளை சோளம், 4 வகை பருப்பு, இட்லி அரிசி, பச்சரிசி எல்லாம் சேர்ந்து இது ஃபுல்லா வந்திருக்கு. இப்ப இது வந்து 400 கிராம் வரைக்கும் வரும். அந்த அளவுக்கு அளவு எடுத்து 400 கிராம் விட கொஞ்சம் கம்மியா வரும். ஏன்னா இது கோபுரமா எடுத்தோம் அப்படின்னா 400 கிராம், இல்லைன்னா கொஞ்சம் கம்மியா வரும் எடை. இப்ப இது வந்து 4 to 5 பேர் வரைக்கும் சாப்பிடலாங்க. ஒரு குழந்தை, ஒரு அம்மா அப்பா இருந்தாங்க அப்படின்னா ஒரு 2 நேரத்துக்கு தாராளமா வரும். நல்ல ஒரு டேஸ்டியான டிஷ், ஹெல்த்தியான டிஷ்ஷும். இது வந்து நம்ம எல்லாமும் போட்டு வெள்ளை சோளம் கூட போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாம இதுக்கு போடுற பொருட்கள், மேல் பொருட்கள் வந்து நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டேஸ்ட கொடுக்கக்கூடியது. இப்ப இதுக்கு வந்து புளி ஒரு விரல் அளவுக்கு நீட்டத்துக்கு எடுத்து ஓடு இது நாரை எல்லாம் எடுத்துட்டு கழுவி நம்ம இதுல சேர்த்துக்கலாம். இத போட்டுட்டு தனியா வந்து ஒரு 3 ஸ்பூன், இந்த அளவுக்கு வந்து 3 ஸ்பூன் போடலாம். நான் எடுத்திருக்கிற அளவுக்கு 3 ஸ்பூன் வரைக்கும் போடலாம். அப்புறம் ஜீரகம் வந்து வாசனைக்கு நல்லா 1 ஸ்பூன் அளவுக்கு போடலாங்க. அப்புறம் இதுல 4 மிளகு. காரமும் நம்ம வந்து நம்ம டேஸ்டுக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டுக்கலாம். நான் ஒரு 10 மிளகு அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ மிளகா வந்து 6 மிளகாய் எடுத்திருக்கேன். அப்புறம் பெருங்காயத்தூள். இந்த காரம் வந்து நம்ம ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். இன்னும் காரமா வேணாலும் போட்டுக்கலாம், கம்மியா வேணாலும் போட்டுக்கலாம். இது காரம் வந்து மிளகும் இந்த மிளகாவும் சேர்த்து இந்த காரம் வந்து மீடியமான காரத்தை கொடுக்கும். நம்ம சைட் டிஷ் ஏதாவது வச்சுக்கிட்டு விட கூட இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்ப இதுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு. இப்போ நம்ம வந்து 1.25 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இந்த வந்து 400 கிராம் அளவுக்கு இது இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து இந்த அளவு உப்பு போட்டோம் அப்படின்னா கரெக்டா இருக்கும். இப்ப இதுல வந்து நம்ம விருப்பப்பட்ட கருவேப்பிலை கூட போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம் தாங்க. இப்ப இது வந்து கழுவிட்டு 3 மணி நேரமா ஊற வச்சிருக்கேன். இப்ப நம்ம சாப்பிட்டுட்டு கழுவி வச்சோம் அப்படின்னா, மத்தியானம் லஞ்ச் ஆனப்புறம் கழுவி வச்சோம் அப்படின்னா, இப்ப 7 மணி சுமாருக்கு நான் இப்ப இதை அரைச்சிட்டு இருக்கேன். அரைச்சிட்டு இதை அப்படியே நம்ம புளிக்க வைக்க போறோம். இப்ப ஃபர்ஸ்ட் இதை மட்டும் ரன் பண்ணிக்கலாம். அது மாதிரி ரன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா கரெக்டா இருக்கும். இந்த பொருட்கள் எல்லாம் மெதிப்படும் போதே உங்களுக்கு ஒரு நல்ல வாசனையை கொடுக்கும். இப்ப நம்ம இதை வந்து நொய்யா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வந்து அடப்பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். நொய்யா அடப்பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமா தண்ணி விட்டுக்கலாம். இப்ப நாம வந்து மறுபடியும் இதை ஊத்தும் போது எப்படி வேணுமோ அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அடையாட்டமும் ஊத்திக்கலாம், கொஞ்சம் ஊத்தப்பம் மாட்டோம். நம்ம இந்த தோசை மாவு புளிச்சிச்சு அப்படின்னா வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு ஊத்துவோம் இல்லைங்களா, வெங்காயம் மட்டும் கூட போட்டு ஊத்தலாம். அது மாதிரி ஊத்தும் போது எந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சி விடுவோமோ அந்த அளவுக்கு அது மாதிரி சன்னமா தேய்க்க முடியும். அதை விட சன்னமா தேய்க்க முடியாது, தோசையாட்டம் சன்னமா வாக்க முடியாது. இது நொய்யா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நொய்யா இருக்குன்னு சொல்லிட்டு, இது மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம கொஞ்சம் திக்கா சின்ன சின்ன அடையாவும் ஊத்தலாம்.
சும்மா கொஞ்சம் பெருசாவும் ஊத்தி எடுக்கலாம், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது மாதிரி இந்த பதத்துல நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம இந்த அளவுக்கு கெட்டியா அரைச்சி வச்சிருக்கோம். இப்ப மிக்சியில கொஞ்சம் தண்ணி ஊத்தி அதுல இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இது கரெக்டான பதத்துக்கு இருக்கும். இப்ப இதுக்கு வந்து அதுல இருந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாம அதையே தான் நான் எடுத்திருக்கேன். இப்ப இது புளிக்கிற வரைக்கும் விடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்ப இது வந்து நம்ம முந்தைய அரைச்சி ஃப்ரிட்ஜ்ல எடுத்து வச்சுட்டு அப்போன்னு கூட நம்ம, அதாவது இன்னைக்கு நம்ம முந்தைய அரைச்சி வச்சுட்டோம், இப்ப இன்னைக்கு நைட் நம்ம ஊத்திக்கிறோம் அப்படின்னா காலையில எடுத்து வெளியில வச்சோம் அப்படின்னா புளிச்சிடும். அதே போல காலையில வேணும் அப்படின்னா நைட்டே நம்ம எடுத்து வெளியில ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்து வெளியில வச்சாலும் நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது இப்ப புளிக்கட்டும். கரெக்டான மூடி வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். இப்ப நேற்று நைட்டு நம்ம அரைச்சி வச்சோம் பாருங்க, மாவு எப்படி புளிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா புளிச்சிருக்கு மாவு. இப்ப இதுல வந்து கடுகு தாளிச்சது நம்ம போட்டுக்கணும். நான் வந்து வெறும் வாண்டில வறுத்து வச்சிருக்கிற கடுகு இதுல சேர்த்துறேன். இப்ப இதுக்கு வந்து சன்னமா கட் பண்ண வெங்காயம், நான் வந்து ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேங்க. நம்ம தேவைக்கு போட்டுக்கலாம். ஆனா இது வெங்காயம் போட்டு செய்யும் போது நல்ல ஒரு டேஸ்ட கொடுக்குது. அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி நல்லா நிறையவே போட்டிருக்கேன், சன்னமா கட் பண்ணி தண்ணியில போட்டு வச்சிருக்கேன். இப்ப நாம இது மண்ணு போக கழுவிட்டு இதுல நாம சேர்த்துக்கலாம். நம்ம விருப்பத்துக்கு எவ்வளவு வேணாலும் சேர்த்துக்கலாம், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு வாசனையா. நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அந்த வெள்ளை சோளம் மட்டும்தான் இதுல எக்ஸ்ட்ராவா சேர்த்திருக்கோம்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் நினைச்சிருப்பீங்க. ஆனா இதுல போடுற பொருட்கள் வந்து நல்ல ஒரு டேஸ்ட் என்ஹான்ஸ் ஆகும். இப்ப வந்து புலுசு தோசை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் டிஃபன்ல. ரொம்ப பேர் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணது என்ன அப்படின்னா, ரெகுலர் டிஃபன்ல எங்களுக்கு அது சேர்ந்துடுச்சு, இன்ட்ரெஸ்டிங்கா டேஸ்டியா இருக்கு, எல்லாருமே விரும்பி சாப்பிடுறாங்க, குவிக்காவும் செஞ்சுக்க முடியுதா அப்படின்னு சொல்லி என்கிட்ட ரொம்ப பேர் சொன்னாங்க. கமெண்ட் பாக்ஸ்லயும் போட்டிருக்காங்க. அது மாதிரி இதுவும் உங்களுக்கு ஒரு ரெகுலர் டிஃபன்ல வந்துடுங்க. ஏன்னா நல்ல ஒரு ஹெல்த்தி டிஷ்ஷு. வெள்ளை சோளை தவிர நம்ம எதுவுமே இதுல தேட வேண்டியது இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற அன்றாடம் யூஸ் பண்ற பருப்பு, அரிசி தான், ரொம்ப ஈஸியா செஞ்சுக்கலாம். இப்ப நம்ம இதை அடுப்பை ஆன் பண்ணிட்டு ஊத்த ஆரம்பிக்கலாம். இப்ப பாருங்க, தோசை கல்லு நல்லா செக் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம தண்ணி விட்டு கொஞ்சம் அதாவது ஊத்தப்ப மாட்டமும் ஊத்திக்கலாம், இது மாதிரியும் செய்யலாங்க. இது மாதிரி செய்யும் போது 2-3 பேர் இருந்தா கூட அட் அ டைம் கொடுக்கலாம். அதுதான் இதுல ஒரு ஸ்பெஷாலிட்டி. இது மாதிரி சின்ன சின்னதா கொடுக்கும்போது அவங்க சூடாரி ரசிச்சு சாப்பிடுறதுக்கு கரெக்டா இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி இன்னும் சின்னதா வேணும்னாலும் நம்ம ஊத்திக்கலாம். இதுக்கு வந்து எண்ணெயும் ரொம்ப பிடிக்காதுங்க, லைட்டா இருந்தா போதும். பாருங்க நான் எவ்வளவு கம்மி எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு எண்ணெய் இருந்தாலே போதுமானதா இருக்கும். உங்களுக்கு வந்து ரோஸ்டா வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம முதல்ல போட்டோம் இல்லையா, அது டோஸ்ட் ஆயிடுச்சு, அதை திருப்பி விட்டுடலாம். அனல் கம்மியா வச்சு நிதானமா கூட சுட்டு எடுக்கலாங்க. சன்னமாவும் ஊத்தலாம். நீங்க வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் கொடுத்து அனுப்பும்போது இது மாதிரி சாஃப்டா கொடுத்து அனுப்பினோம் அப்படின்னா அதுல வந்து அந்த வரவரப்பு வராது, தொண்டை பிடிக்கிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா. இதுல வந்து பாசிப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கிறதால, அதாவது சம ரேஷியோவா இருக்கும் போது நல்லா இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. லஞ்ச் பாக்ஸுக்கு பிரச்சனையே இருக்காது. நல்ல ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான ஃபுட்டு. இப்ப பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. என்னோட லிங்க்ல நீங்க போய் பாத்தீங்க அப்படின்னா பிளேலிஸ்ட ஓபன் பண்ணி பிளேலிஸ்ட்னு வரும் பாருங்க. என்னோட லிங்கை ஓபன் பண்ணீங்கன்னா மேலேயே பிளேலிஸ்ட் வரும். அதை பிரஸ் பண்ணீங்க அப்படின்னா எல்லாமே கேட்டகரி வைஸ் சரியா வரும். இதுல டிஃபன்ல போனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 110 வெரைட்டிக்கு மேல இருக்குங்க. நீங்க கவலையே பட வேண்டாம். 3 மாசத்துக்கு கவலைப்படாம டெய்லி ஒவ்வொன்னு பார்த்து செய்யலாம். அதாவது எதுவுமே சிரமப்பட்டு செய்யற மாதிரி இருக்காது, ரொம்ப ஈஸியா எல்லாமே செய்யலாம். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாவும் இருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், திஸ் இஸ் ஃப்ரம் சுஜாதா மனோகரன்.